வாழ்க்கையில் ரொம்ப பேர் மனசு ரொம்ப பாரமாக இருக்குதுங்க. எல்லாமே சரியாக தான் இருக்குது, ஆனால் மனசு பாரமாக இருக்குது. அதில் பல காரணங்களுங்க. ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மன்னிக்க மனப்பான்மை இல்லாதனால தான். ஸோ வாழ்க்கையில் எப்பொழுது உங்களுக்கு மன்னிக்க மனப்பான்மை இல்லையோ, மனசில் என்ன தெரியுமா குமிஞ்சு கிடக்கும்? குற்றம் காணுதல், கோபம், வெறுப்பு, சந்தேகம், பொறாமை, பழிவாங்கிற தன்மை, கொடுமைப்படுத்துதல், கல் நெஞ்சம். இது எல்லாமே இருந்தால் மனசு பாரமாக தான் இருக்கும். ஸோ என்ன செய்யணும் தெரியுங்களா? மன்னிச்சு விட்டுருங்க. அப்படி இல்லைங்க என்னால் மன்னிக்கவே முடியாது, பயிற்சிக்கு வந்தீங்கன்னாக்க அது தெளிவாக பல அனுபவங்கள் கொடுப்போம். பட் இப்போ சின்ன ஒரு அனுபவத்தை கொடுக்குறானுங்களேன். உங்களுக்கு மன்னிக்க மனப்பான்மை இல்லாவிட்டால் எங்கே போனாலும் இந்த உருளைக்கிழங்கு தூக்கிட்டு போங்க. நீங்கள் என்ன நடக்க போகுதுன்னா, தொடர்ந்து ஒரு 4-5 நாள் கையிலேயே வச்சுருந்தீங்கன்னா எங்கே போனாலும் அழுகி போயிருமா இல்லையா, வாடை அடிக்குமா இல்லையா? அதே மாதிரி தான் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், வாடை அடிக்கிற மாதிரி. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உடனடியாக மன்னிச்சிடுங்க.